விருதுநகர் மாவட்டம் மண்ணின் மீதன் காளையின் அன்பு வணக்கம். உங்கள் எல்லாத்துக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்களோட பேர் ஆதரவோடு தான் நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பேராதரவு அப்படிங்கிறது டக்குன்னு வாயில் வரல, அதுக்கு தான் கொஞ்சம் டிலே. சரி பரவாயில்ல, எடுத்துக்கலாம், அடுத்து நம்ம போயிடலாம். உங்களோட ஆதரவு தாங்க, அவ்வளோதாங்க ஹோப் பண்ண சொல்கிறது. சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து நம்ம மண்டை நாய்களை பார்த்தோம், நம்ம வீட்டில் குட்டி போட்டுருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கோம்பை வந்து அடுத்து செட்டு வந்து வந்திருக்காங்க. பரவாயில்ல, சொன்ன முன்னாடியே சொல்லியிருந்தேன், நல்லா வருமானம் தான் அப்படின்ற மாதிரியா. அதுதான் இது 7 குட்டி போட்டிருந்தாங்க. அதில் 4 ஆணும் 3 பெண்ணும் வந்து போட்டுருந்துச்சு. அவங்கள பற்றி தான் இன்றைக்கி செய்வோம் அப்படின்ட்டு எல்லா பையிலும் அள்ளிட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி பார்க்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து விலையை வந்து நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன், என்ன விலைக்கு கொடுக்குறீங்கன்னு. நான் வந்து ஒரு குட்டி 8000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். சரிங்களா? அது கோம்பையும் மண்டையும் ரெண்டும் ஒரே விலையாக 8000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரெண்டுமே ஒரே ரேட்டு தான், 8000 ரூபாய்க்கு வந்து நான் கொடுக்குறேன். சரிங்களா? அதனால் அதெல்லாம் வந்து பார்கெயின் பண்ண மட்டும் தயவுசெய்து முயற்சி செய்யாதீங்க. என்கிட்ட பேசி வந்து கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியாது. ஸோ அதனால் நான் வந்து 8000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். அதே மாதிரி கீழே போய் இந்த கமெண்ட் பண்ணுறது அதிக விலை இதெல்லாம் வச்சுக்கிறேன். பிடிச்சா பாருங்கள், எல்லாத்தையும் தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. இதுதான் நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். ஸோ 8000 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். ஏன் 8000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறதையும் அடுத்த வீடியோவில் சொல்லிடலாம். ஏன் 8000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் எப்பயும் போல் நான் சொல்கிற எதுக்கு அடுத்த வீடியோ இதிலே கூட சொல்லிடுவோமே. இப்போது இன்றைக்கி நான் வச்சுக்கோங்களேன், இப்போ நான் இருக்குன்னா இது பார்த்திங்கன்னா என்னோடய செட்டு, இது வந்து படப்பு அடி இடத்துல வந்து உட்காந்துருக்கோம். இங்கே வந்து தான் வந்து நான் 2 மாடு வச்சுருக்கோம். ஒரு நாட்டு மாடு, ஒரு ஜெர்சி மாடு, 2 மாடு வச்சுருக்கோம். அந்த 2 மாடும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாடு பால் வந்து குட்டிகள் கொடுப்போம். நாட்டு மாட்டு பால் வந்து குட்டிகளுக்கு அது சாயங்காலம் 1 லிட்டர் காலையில் 1 லிட்டர் தான் கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடு வந்து காலையில் 5 லிட்டர் சாயங்காலம் 5 லிட்டர் வந்து தாராளமாக கொடுக்குது. ஸோ வந்து அது 10 லிட்டர் கொடுக்குது. அந்த நாய் என்கிட்ட பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 20 நாய் கிட்டே இருக்குது. குட்டிங்க இப்போ பாருங்களேன், அந்த நாய் ஒரு 9, இந்த நாய் ஒரு 7, இன்னொரு நாய் ஒரு 6 அப்படிங்கிற கணக்கெடுத்தால் இதுவே 20 குட்டிங்களுக்கு மேலே வந்துடுது. ஸோ இவங்களுக்கு பாலும் நம்ம கொடுக்கணும், இதுவும் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு சத்தான உணவு தான் கொடுக்கணும், இல்லாட்டி குட்டிங்க ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ நல்லா சத்தான உணவு என்ன கொடுக்கணும்னா மாட்டுக்கறி கொடுக்குறேன். மாட்டுக்கறியிலும் ஈரல், அந்த கொழுப்பு, அந்த ரொம்ப இதான அதாவது விட்டமின்ஸ் அதிகமாக இருக்க மாதிரியான ஐட்டத்தை மட்டும் தான் எடுத்து வந்து கொடுப்பேன். ஸோ அது வந்து நான் கொடுக்குறேன். இப்படி கொடுக்கல நம்ம கணக்கெடுத்தும் வச்சுக்கோங்களேன், ஒரு நாய் இப்போ இருக்குது அப்படின்னா நான் 6 மாதத்துக்கு ஒரு டைம் தான் குட்டி போடும். அப்போ குட்டி போடல நான் அதுக்கு சாப்பாடு வந்து எப்போயுமே இந்த நாய்க்கு மட்டும் மற்ற நாய்களுக்கு கறி போடுவேன். குட்டி போடுற நாய்க்கு அது ஸ்பெசிஃபிக்காக அதுக்கு எந்த பார்ட் அந்த பீஃப் கொடுக்கணுமோ அந்த பார்ட் ஆஃப் பீஃப் வந்து நான் கொடுப்பேன். இது வந்து நான் ரெகுலராக பண்ணுறது. இப்படி இருக்கும்போது நான் வந்து மட்டனு, இந்த பீஃபு, அந்த சிக்கனு அப்படி சொல்லிட்டு வாரம் வாரம் வந்து மாற்றி கொடுப்பேன். இப்படி நான் செலவழிக்கிறது வீக்லி பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 3000 ரூபா இருக்கும். ஏன்னா 20 நாய் நான் சொல்கிறது 20 நாய் குட்டிங்க அம்மா எல்லாம் சேர்த்து ஒரு 20,000 ரூபாய் கிட்ட செலவு பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதே மாதிரி இந்த சாப்பாடு ஐட்டம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அரிசி பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவேன்னா மாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3000 ரூபாய்க்கு அரிசி வாங்குவேன். மாதம் ஒரு 3000 ரூபாய் வாங்கி அரிசி வாங்குவேன். ஏன்னா நாய்களுக்கு அந்த 3000 ரூபாய் பத்தாது. அப்போ இது 6000 ரூபாய் வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. வாரம் அது வந்து 3000 ரூபாய் கறி மட்டும் வாங்குகிறோம். மாதம் வந்து 1 டைம் 3000 ரூபாய்க்கு அரிசி வாங்குகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா மாட்டு தீவனம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த வச்சுருக்கேன் பார்த்திங்கன்னா பின்னாடி படப்படி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டிராக்டர் வந்து கூலை வாங்கி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மாதத்துக்கு வந்து 2 தவிடு உங்களுக்கு தெரியும், அந்த 2 தவிட்டு மூடை ப்ளஸ் 2 பருத்தி மூடை வந்து வாங்கி வச்சுருக்கோம் மாட்டுக்கு. அது மட்டும் பார்த்தாமல் அதை ஒரு ஆள் பார்க்குறது மேய்க்கிறது, அது கூட அம்மா அப்பா வச்சுக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அது மேய்க்கிறது பார்க்குறது அந்த வெள்ளாம் பார்ப்பாங்க. அந்த கணக்கில் அப்படி பார்த்திங்கன்னா தவிட்டு பருத்தி மூடைங்க அது பார்த்திங்கன்னா மாதம் ஒரு 5000 ரூபா வரும். அப்படி இருக்கும்போது இந்த மாட்டுக்கு வந்து நம்ம அப்புறம் மற்ற செலவு உங்களுக்கே தெரியும், அதுதான் நான் சொல்லிட்டு அதுலேயும் நம்மளுக்கு வந்து செலவு வரும். இதெல்லாம் தாண்டி பார்த்திங்கன்னா கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், அந்த கூலம் அது இதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா தான் நான் வந்து எல்லாம் சொல்ல இவ்வளோலாம் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாய்களுக்கு தடுப்பூசி ஒரு நாய்க்கு வந்து மேக்ஸிமம் வந்து இப்போ நான் கொடுக்குற நாய்க்கு போடுறதில்ல, அவங்க தான் போட்டுக்குவாங்க. இப்போ நான் வச்சுருக்க நாய்களுக்கு போடணும்னா 4 நாய் இருக்குது. ஒரு நாய் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் வந்து 650 ரூபா அந்த மாதிரி இருக்கும். ஒரு நாய்க்கு போட்டேன் அப்படின்னா 4 நாய்க்கு போட்டேன்னா அதே என்ன கணக்காகவும் பார்த்துக்கோங்க. அது மாதிரி 3 வேக்சின்ஸை போடணும். இதில் ரேபிட்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஸோ அந்த இது இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதில் இதை தாண்டியும் வந்து இன்னும் நிறையா செலவுகள்லாம் இருக்குது. அது அப்பப்போ வரும், மெடிசன் செலவு இன்னும் அடிக்கடி வரும், அதெல்லாம் சொல்ல முடியாது. இதுகளை இருந்தும் இப்படி இவ்வளோ செலவுகள் இருந்தும் இதில் நம்மளுக்கு ப்ராஃபிட் வந்து எவ்வளோ வந்துடும் நீங்கள் நினைக்கிறீங்க? இன்றைக்கி விற்கிற ஒரு பெட்ரோல் விலையில் இன்றைக்கி லிட்டர் ஒரு பெட்ரோல் வந்து 100 ரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா குட்டிங்கெல்லாம் நம்ம சும்மா சொல்ல தேவையில்ல, குட்டிங்க எல்லாமே அருமையாக வந்திருக்காங்க. அருமையாக நல்ல எல்லா குட்டிக்குமே ஹெட் சைஸ் நல்ல சைஸாக நல்லா சாப்பிட போட்டால் சூப்பராக வந்து நல்லா கொலன்னு இருக்காங்க. நாய் பார்த்திங்கன்னா கொலன்னு உடம்பு ஏன் அப்படின்னா சாப்பாடு போட ஏறும், குட்டி பயங்கரமாக வரும். 4 ஆணும் 3 பெண்ணும் இருக்குது. எல்லாமே பாருங்கள் பிளாக் மாஸ்க் இருக்கும். எல்லாத்துக்குமே நல்ல பிளாக் மாஸ்க் இருக்க குட்டிங்க தான்.
எந்த குட்டியுமே வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. இங்கே பாருங்கள், இந்த பொட்டை குட்டிக்கெலாம் பயங்கரமாக பிளாக் மாஸ்க் இருக்குது. எல்லாத்துக்குமே பின்னாடி பிளாக் லைனு எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. குட்டிங்க எல்லாமே அருமையாக வந்திருக்காங்க. ஏன் இந்த வீடியோ பண்ணுறேன் அப்படின்னா, எல்லோரும் கேட்குறாங்க, என்னப்பா என்ன விலை கொடுக்குறீங்க, அதிகமாக விலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. குட்டி 8000 ரூபா, ஆனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி. இந்த கொரோனா இஷ்யூ வேறு வருது. போன டைம் கொரோனா இஷ்யூனால சாப்பாடு போட முடியாமல், மெடிசன் வாங்க முடியாமல், அந்த டயத்தில் வந்து பார்வை வேறு அட்டாக் ஆகிடுச்சு. அப்படி இப்படின்னு சொல்லி செலவுக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி செலவு பண்ணேன். நாய்க்கு வாங்கி செலவு பண்ணி அந்த கடன் அடைக்க இந்த காசு, இந்த கடன் அடைக்க அந்த காசு, அப்படி சொல்லி அமௌண்ட்லாம் போயிடுச்சு. என்ன சொல்கிறது, கடனுக்கு மேலே கடன் ஆகி இப்போ 2 லட்ச ரூபா நாய் கடன் மட்டும் இருக்குது எனக்கு. ஏன்னா என்னோடய வயசுக்கு வந்து இது தேவையில்லாது. ஸோ இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, நாட்டு நாயை வளர்க்கணும், நாட்டு நாயை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். அதுக்காக வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துலாம் வந்து எனக்கு வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ ஏதாவது ஒரு பெனிஃபிட் எனக்கும் கிடச்சா தான் அது பண்ணுறதுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், என்னால் பண்ணவும் முடியும். ஸோ இதுதான் வந்து காரணம், நம்ம இவ்வளோ காசு கொடுத்து வந்து குட்டிங்க விற்கிறது. அதனால் வந்து யாரும் கீழே போய் இந்த கமெண்ட் பண்ணுறது, கம்மியான விலைக்கு கொடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஏன் அதிக விலைக்கு கமெண்ட் பண்ணுறீங்க சொல்கிறது, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு கீழே போய் யாராவது கமெண்ட் பண்ணுறது, அந்த வேலைலாம் வச்சுக்கிறாங்க. இன்னொரு விஷயம், கமெண்ட் பண்ணுறீங்களா, நேராக கீழே போங்க. நான் உங்களோட ஊர் நேம், அட்ரஸ், உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு உங்களோட கமெண்ட் வந்து பதிவு பண்ணுங்கள். இனிமேல் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் யார் அப்படிங்கிறத பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். ஏன்னா யாருன்னே தெரியாத ஒரு ஆள் வந்து கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியாது, சரிங்களா? அதனால் இனிமேல் நீங்கள் வந்து யார் அப்படிங்கிறத பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் தான் நானும் உங்களுக்கு வந்து சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் பண்ணுறது மெயில் ஐடி தான் வருது, அது யார் என்ன கண்டுபிடிக்க முடியல. ஸோ என்னை திட்டுறதா இருந்தாலும் சரி, வளர்த்துறதா இருந்தாலும் சரி, ஏதாவது கேள்வி கேட்குறதாலும் சரி, டவுட்டு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கீழே உங்களோட டீட்டெயில் கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா என்கிட்ட கேள்வி கேட்கலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா அந்த தான் எனக்கு முன்னே சொல்லுங்கள். ஸோ நான் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பண்ண முடியும். யாரும் தப்பாக எடுத்துக்கிறானா, என்னடா அப்படி பேசுகிறானே அப்படி சொல்லிட்டு. ஆனால் கராராக வந்து இதுதான் ப்ரைஸு, 8000 ரூபா தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். இதுதான், விருப்பம் இருந்தால் வாங்கிக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுக்கு எங்கே கிடைக்குதோ அவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி கீழே போயிட்டு வந்து அப்புறம் நாட்டு நாயை காப்பாற்றுறங்க, நீங்கள் என்னை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு நீங்களே இப்படி விலை ஏற்றுறீங்களா? நான் சொல்லிட்டேன் ஏன் இந்த விலை அப்படின்றதே சொல்லிட்டேன். இது புரியாமையும் திருப்பி கீழே போய் கமெண்ட் பண்ணுற வேலைலாம் வச்சுக்கிறேன் நான், சரிங்களா? அதுக்கு ஸ்ட்ரைட்டாக என்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுடலாம் எதாக இருந்தாலும். நன்றி, வணக்கம்.